அரவன் ஃபேமிலியா உண்மையாக சொல்கிறேன். ஒரு இயற்கை எப்போவுமே ரொம்ப நல்லது தான் இல்லையா? அதுவும் இந்த ஹம்மிங் பேர்டெல்லாம் இருக்கு இல்லையா, அது கூடு வச்சுருக்கு பாருங்க. இது இருக்குது தொந்தரவு பண்ணலை. தொந்தரவு பண்ணால் சிறு வீட்டில் எப்போவுமே வந்து இங்கே இருக்கும் பாருங்க. அழகாக இருக்கும் கூடு வச்சு முன்னாடி தொந்தரவு பண்ண விரும்பலை. Okay, like, subscribe and share. Bye, see you.